ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹெல்த்தி லிவிங். நம்ம இன்னைக்கு சுவையான கோகனட் பர்பி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, 1 கப் ட்ரை கோகனட் பவுடர், 1/2 கப் சுகர், 3/4 கப் பால், அப்புறமா கொஞ்சம் பாலில் குங்குமப்பூ ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சூடு பண்ணிக்கலாம். நெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கோகனட் பவுடரை இதில் ஆட் பண்ணணும். இப்போ நெய் கூட அந்த கோகனட் பவுடர் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுற வேண்டியதான். ஆனால் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுறது வரை இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ண வேண்டாம், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும் இந்த கோகனட்டோட கலரு. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற 3/4 கப் பால் இதில் ஆட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற சுகர் 1/2 கப் அதை இதை ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம கலந்து வச்சிருக்கிற குங்குமப்பூ இதை ஆட் பண்ணுறோம். அது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் டேஸ்ட் பிடிக்கணும் நீங்கள் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணலாம். அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், இது வாசனைக்காக தான். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு தேங்காயும் பால் சுகர் எல்லாம் ஒன்று மிக்ஸ் ஆகி நல்லா திரண்டு வர ஸ்டேஜ் மாதிரி விடணும் திக்கா. அந்த மாதிரி ஸ்டேஜ் தான் நமக்கு கரெக்டான பதம். இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி அந்த பிளேட் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கோகனட் மிக்ஸை அந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ரவுண்ட் ஷேப்பாகவும் உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே கொஞ்சமாக நட்ஸ் ஆட் பண்ணுறேன். கேஷ்யூ, அதுக்கப்புறமா கொஞ்சமாக பாதாம் நட்ஸ் ஆட் பண்ணுறேன். லைட்டாக ஒரு வாட்டி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கொடுங்க, அப்போ தான் நட்ஸ் எல்லாம் அது கூட இதாகும், செட் ஆகும். இனி இதை ஆற விட்டுருங்க, சூடாறட்டும். பாருங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை பீஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அழகா பீஸ் போட்டுக்கோங்க. பாருங்க, சுவையான
கோகனட் பர்பி நமக்கு அவ்வளோ பீஸும் அழகாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவின் சுவையே இல்லத்தின் மகிழ்ச்சி.